போராட்டத்திற்கு ஒரு வழியாக மகளிருக்கு 33 விழுக்காடு இடஒதுக்கீடு மசோதா நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டுள்ள நிலையில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் திருநங்கைகளுக்கு 2% இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என திருநங்கைகள் வலியுறுத்தியுள்ளனர். புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் நடந்த முதல் கூட்டத்தில் முதல் மசோதாவாக மகளிருக்கு 33 விழுக்காடு இடஒதுக்கீடு மசோதா நிறைவேற்றப்பட்டது. செப்டம்பர் 19ஆம் தேதி மக்களவையிலும் செப்டம்பர் 21ஆம் தேதி மாநிலங்களவையிலும் அனைத்து கட்சி உறுப்பினர்களின் ஒப்புதலுடன் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது இந்த மசோதா. மேலும் இந்த மசோதாவுக்கு நாரி சக்தி வந்தன் அதிநியம், அதாவது பெண் சக்திக்கு வணக்கம் என பெயரிடப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக கிடப்பில் இருந்த மகளிருக்கான இடஒதுக்கீடு விரைவில் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்று அமலுக்கு வர இருப்பதால் நாடு முழுவதும் உள்ள பெண்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். அரசு பணியிடங்கள், அரசியல் கட்சி பிரதிநிதிகள் என பாலின சமத்துவத்தை தூக்கி நிறுத்தும் விதமாக இந்த இடஒதுக்கீடு இருக்கும் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஆண் பெண் சமத்துவத்தை நிலைநாட்ட இந்த இடஒதுக்கீடு தீர்வாகாது என்ற போதிலும் பெண்கள் அவர்களை சுதந்திரமாகவும் அவர்களின் உரிமைகளை நிலைநாட்ட இது சிறந்த முடிவாகும். ஒரு சமூகத்தில் 1/3 இடம் இருந்தால் மட்டுமே வாய்ப்பற்றவர்களின் குரல்கள் வெளிப்படும். இந்த வெளிப்படுத்தலுக்கு பெண்களின் 33% இடஒதுக்கீடு ஒரு நல் வாய்ப்பாக அமைந்துள்ளது என சமூக ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர். திருநங்கைகளுக்கு அரசு வேலையில் 2 விழுக்காடு என்ற உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என திருநங்கைகள் குரல் கொடுத்து வருகின்றனர். அந்த வகையில் திருநங்கைகளின் வாழ்க்கை முறையையும் அவர்களின் துயரையும் முன்னிறுத்தி கோவையில் பேராசிரியராக பணியாற்றி வரும் திருநங்கை பத்மினி கூறுகையில், இதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு பத்தி பேசிட்டு இருக்கிறோம். நம்ம இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அரசியல் இடஒதுக்கீடு தான் நம்ம இப்போ விவாத பொருளாக போயிட்டு இருக்கு. அரசியல்லையே பெண்கள் இப்போ தான் பேசு பொருளாகவே ஆயிருக்காங்க. அப்போ நாங்கள் எங்கே இருப்போம் அப்படிங்கிறத உங்கள் யூகத்துக்கே நான் விட்டுடுறேன். பெரும்பாலும் திருநங்கைகள் இன்றைக்கும் காட்சி பொருளாகவும் பேசு பொருளாகவுமே இருந்துட்டு இருந்தா எங்களுக்கான விடிவு தான் எப்போது? இதை அரசும் நீதிமன்றங்களும் தான் இதை தீர்மானிக்க முடியும். மக்கள் பார்வைக்கு உண்மையாகவே இப்போது கொஞ்சம் எங்கள் மேலே இருக்கிற ஒரு நல்ல அபிப்பிராயம் வளர்ந்துக்கிட்டு தான் வருது. ஆனால் அது மட்டும் எங்களுக்கான இடமா போதாது. எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மையான சமத்துவம். இதில் ஆண்களுக்கு எப்படியோ அதற்கு நிகராக பெண்களும், பெண்களுக்கு நிகராக நாங்களும் அவர்களோடு தோள் சேர்த்து நடக்கவே பயணிக்கவே நாங்கள் விரும்புகிறோம். ஆணாதிக்கம் உள்ள இந்த சமூகத்தில் 33% இடஒதுக்கீடு போதாது. ஆண்களுக்கு இணையாக 50% இருந்தால் மட்டுமே சமத்துவம். இது போன்று திருநங்கைகளுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என பத்மினி வலியுறுத்தியுள்ளார். திருநங்கைகள் சமூகம் இன்ன வரைக்குமே போராடிக்கிட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடி தான் பெற வேண்டிய நிலை இருக்கு. அத்தியாவசிய தேவைகள்ல இருந்து அடிப்படை தேவைகள் வரைக்கும் இன்னைக்கு நம்ம ஒவ்வொன்றையுமே கேட்டு பெற வேண்டிய சூழல்ல தான் திருநர் சமூகம் இன்னுமே இருந்துகிட்டு இருக்கு. கலை, இலக்கியம், கல்வி என அனைத்து துறைகளிலும் சாதித்து வரும் திருநங்கைகளுக்கு ஊக்கமும் நம்பிக்கையையும் மட்டும் கொடுத்தால் போதும். அவர்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு ஒரு தூணாக செயல்படுவர் என பத்மினி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ETV பாரத் தமிழ்நாடு செய்திகளுக்காக செய்தியாளர் ஸ்ரீனிவாசனுடன் பிரதிபா கிருஷ்ணன்.